ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆல்கட்ராஸ் ஜெயில இருந்து தப்பிச்ச அந்த 3 தீவிரவாதிகள் பத்தி. அவங்க எப்படி தப்பிச்சாங்க, தப்பிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணாங்கன்னு இப்ப நீங்களே பார்க்கலாம். ஆல்கட்ராஸ் ஜெயிலுன்றது ஒரு பெரிய தீவு. இந்த தீவை சுத்தி கடல் இருக்கு. இவங்க இந்த பிரிசன்ல இருந்து தப்பிக்கணும்னா முதலாவதா இவங்க போலீஸ்க்கு தெரியாம இந்த தீவோட எல்லைக்கு வரணும். அதுக்கடுத்து இந்த கடலை கடக்கணும். இந்த கடல்ல முக்கியமா பெரிய பெரிய அலைகளும் ஷார்க்ஸும் இருக்கு. அதுக்கடுத்து சிட்டியை கடக்கணும். சிட்டில முக்கியமா எந்த சிட்டிசனும் இங்க பாத்திரக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா 4 தீவிரவாதிகளை போலீஸ் அல்கட்ராஸ் ஜெயிலுக்குள்ள கொண்டு வராங்க. அதுல முதலாவது ஆள் பேரு பிராங்க்லி மோரிஸ். இவருக்கு தான் இங்க இருக்கிறதுலே ஐக்கியூ ரொம்ப ரொம்ப அதிகம். அவரோட ஐக்கியூ என்னன்னா 133. ரெண்டாவது ஆளா வருது ஆங்கின் பிரதர்ஸ். நாலாவது வர்றதுக்கு அவர் தான் இங்க இருக்கிறதுலே ஐக்கியூ ரொம்ப லோன் ஆகுது. இப்ப பாத்தீங்கன்னா போலீஸ் இவங்க எல்லாரையும் பக்கத்து சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இவங்க எல்லாரும் கூட்டாளியாவும் மாறுறாங்க. இவங்க எப்படி இந்த ஆல்கட்ராஸ் ஜெயில விட்டு தப்பிக்கிறது அப்படின்னு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்ன பிளான் போட்டாங்கன்னா, பாத்ரூம்ல இருக்க வென்டிலேட்டரை இவங்க போற அளவுக்கு ஒரு பெரிய ஓட்டையா போட்டுல அப்புறமா எஸ்கேப் ஆகலான்னு. இப்ப நீங்களே யோசிக்கலாம், அது எப்படிப்பா உங்களுக்கு அதுக்கான டூல்ஸ்லாம் இல்லையேன்னு. பாக்கலாம் உங்களுக்கு எப்படி இந்த டூல்ஸ் கிடைச்சது. இவங்க யூஸ் பண்ண டூல்ஸ் என்னன்னா ஸ்பூன், மோட்டார், அப்புறமா கொஞ்சோண்டு டூல்ஸ். இந்த ஸ்பூன்ஸ் இவங்க கேண்டீன்ல இருந்து சுட்டுட்டாங்க. மோட்டரை வேக்யூம் கிளீனர்ல இருந்து சுட்டாங்க. டூல்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் இடத்துல இருந்து சுட்டுட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அந்த டூல்ஸ் வச்சு ஒரு ட்ரில்லர் செஞ்சாங்க. அந்த ட்ரில்லர் வச்சு தான் அவங்க ஓட்ட போட்டாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், அப்போ சத்தம் வராதானே. அதுக்கும் உங்க பிளான் வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, டெய்லி நைட் போலீஸ் ஒரு குறிப்பிட்ட நேரத்தப்போ மியூசிக் பிளேயரை ஆன் பண்ணுவாங்க. அந்த நேரத்தை பார்த்து அவங்களும் ட்ரில்லர் வச்சு ஓட்ட போட ஆரம்பிச்சாங்க. இவங்க பிளான செகண்ட் ஃப்ளோர்ல தான் பண்ணுவாங்க. ஏன் செகண்ட் ஃப்ளோர்ல பண்றாங்கன்னா அந்த இடத்துலதான் ஆள் நடமாட்டமே இருக்காது. இப்ப நீங்க யோசிக்கலாம், இப்ப இவங்க செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற நேரத்துல போலீஸ் இவங்களோட சிறைச்சாலைய பார்த்தாங்கன்னா இவங்க இல்லாத கண்டுபிடிச்ச மாட்டாங்க. அதுக்கும் இவங்க பிளான் வச்சிருந்தாங்க. இந்த வென்டிலேட்டரோட மூடி மாதிரியே கார்ட்போர்டு வச்சு ஒண்ணு செஞ்சிருந்தாங்க. அதை வச்சு மூடிட்டாங்க. அப்புறமா அவங்களுக்காக பெட்ல இந்த மாதிரி சில ஸ்டாச்சுஸ உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், இந்த ஸ்டாச்சுஸ் இவங்க எப்படி உருவாக்குனாங்கன்னு. அது எப்படின்னா பேஸ்ட், சிமெண்ட், ஹேர். இந்த பேஸ்ட் எங்க இருந்து எடுத்தாங்கன்னா டெய்லி பிரஷ் பண்ணுவாங்க அந்த இடத்துல இருந்து எடுத்தாங்க. நெக்ஸ்ட் ஹேர்லாம் சலூன் கடையில இருந்து எடுத்தாங்க. நெக்ஸ்ட் சிமெண்ட்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. இவங்க 4 பேரும் தப்பிக்கிறதுக்கான நாள் வந்துச்சு. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை என்னன்னு நம்ம பார்ப்போம். அந்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, 4வது போலீஸுக்கு பயந்துட்டு அவன் வென்டிலேட்டர் சிமெண்டால செஞ்சிருக்கான். அதனால இவங்க 3 பேரும் இவனை விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க இந்த தீவோட எல்லை கொண்டாங்க. இவங்க இந்த கடலை கடற்காக ஒரு ராஃப்ட் செஞ்சு வச்சிருந்தாங்க. நீங்க யோசிக்கலாம், இப்ப இந்த ராஃப்ட் அவங்க எப்படி செஞ்சு வச்சிருந்தாங்கன்னு. அது அவங்களோட ஓல்ட் ஸ்வெட்டர், க்ளோத்ஸ் அதை வச்சு ராஃப்டையும் உருவாக்குனாங்க. அப்புறமா இந்த கடலோட பெரிய பெரிய அலைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக துடுப்பும் செஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க நல்லபடியா தப்பிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கடுத்த நாள் அவங்க தப்பிச்ச நியூஸ் மத்த உலகத்துக்கும் தெரிஞ்சிச்சு. அதே நாள்ல அவங்க தப்பிச்ச நாளே ஒரு 4 பேர் போற கார் சிட்டில திருடப்பட்டதா நியூஸ் போலீஸ்க்கு தெரிஞ்சது. ஆனா போலீஸ்ல என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இவங்க இந்த 3 பேர் ஷார்க் கிட்ட மாட்டி செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னு போலீஸ்க்கு தெரியல. அது அந்த 4ஆவது கிட்ட கேட்கும்போது அந்த 4ஆவது தான் எல்லா உண்மையும் சொன்னான். போலீஸ் அவங்க ஷார்க்கால இறந்திருப்பாங்கன்னு சொல்லி அந்த பிளேஸ் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து 50 இயர்ஸ் கழிச்சு ஒரு மிஸ்டீரியஸான லெட்டர் வருது. அது அந்த ஆங்கிலின் பிரதர்ஸ்ல ஒருத்தவரான ஜான் ஆங்கிலின் கிட்ட இருந்து வருது. அவர் என்ன
எழுதியிருந்தாருன்னா அந்த லெட்டர்ல எப்படி தப்பிச்சோம், நெக்ஸ்ட் யாரெல்லாம் உயிரோடு இருக்கா, யாரெல்லாம் செத்து இருக்கா, அத பத்தி தான் எழுதியிருந்தாரு. இந்த லெட்டர் எழுதும்போது ஜான் ஆங்கிலனுக்கு 82 இயர்ஸ் ஆயிருந்துச்சு. அப்போ இந்த மொத்த சிட்டியுமே ரொம்ப பயந்து போயிருந்துச்சு. போலீஸ் இந்த கேஸ்ல எல்லாம் விசாரிக்கும் போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, 2 மிஸ்டீரியஸான கிஃப்ட் வந்து மதர்ஸ் டேக்கு ஆங்கிலின் பிரதர்ஸ் பிரசன்ட் பண்ணிருக்கதாகவும், அவங்க வந்து அவங்க அப்பாவோட செத்து போன நாளைக்கு 2 மிஸ்டீரியஸான பர்சன் வந்து ரொம்ப அழுதுதான் சொல்லியிருக்காங்க. அல்கட்ராஸ்ல இருந்து அந்த 3 பேரும் தப்பிச்சா அது 2 வாரம் கழிச்சு ஒருத்தர் வந்து ஸ்விம் பண்ணியே தப்பிக்க ட்ரை பண்ணிருக்காரு. அவர் வந்து கடற்கரை பக்கத்துல வந்து கிட்ட அன்கான்சியஸ் ஆயிட்டாரு. போலீஸும் அவங்க வந்து புடிச்சிட்டாங்க. நீங்களே பாத்தீங்கன்னா ஒருத்தவர் வந்து ஸ்விம் பண்ணியே கடற்கரைக்கு வந்திருக்கும் போது அந்த 3 பேரும் ஒரு பெரிய ராஃப்டே வச்சிருந்தாங்க. அவங்களால கடற்கரைக்கு கண்டிப்பா வந்துக்க முடியும். ஆனா இன்னொன்னு போலீஸ் இத மறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, இப்போ அவங்க ஜெயில இருந்து தப்பிச்சாங்களா இல்ல கடல்ல முங்கி செத்து போயிட்டாங்களா? Subscribe, like and share the video.